فاستعذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. அன்பர்களே, போன எபிசோடில் 6வது ஆயத்தில் கடைசி 3 வரிகளை சிறிது பாருங்கள். அதில் நான் சொல்ல விட்டுவிட்டேன்னா தவறு போயிச்சான்னு தெரியல, இருந்தாலும் அது உங்களுக்கு திருப்பி சொல்லுகின்றேன், கேளுங்கள். இப்பொழுது படிப்பதை கவனமாக கேளுங்கள் தம்பிமார்களே. அல்லாஹ் உங்களுக்கு எந்த சிரமத்தையும் கொடுக்க விரும்பவில்லை. ஆனால் அவன் உங்களை தூய்மைப்படுத்தவும் இன்னும் நீங்கள் அவனுக்கு நன்றி செலுத்தும் பொருட்டு தனது அருட்கொடையை உங்கள் மீது முழுமையாக்கவும் விரும்புகிறான். இப்போ இந்த ஆயத்தை பாருங்க தம்பி. இதுல 6வது ஆயத்து, அல் மாயிதா 5வது சூறால 6வது ஆயத்தை சிறிது கவனமா பாருங்கள். அவன் உங்களை தூய்மைப்படுத்துவதற்காகவும், நல்லா புரிஞ்சுக்கோங்க, தூய்மைப்படுத்துவதற்காகவும் நீங்கள் நன்றி செலுத்துவதற்காகவும், ரெண்டு விஷயத்துக்காக அவன் உங்களை உங்கள் மீது தன் அருட்கொடையை பூர்ணமாக்க விரும்புகின்றான். இதுல உங்களுக்கு ஏதாவது புரியுதா தம்பி? உங்களுக்கு மக்களே கொஞ்சம் கவனமாக படியுங்கள். உங்கள் திருப்படிக்கும்போது அவன் உங்களை தூய்மைப்படுத்தும். நல்லா புரிஞ்சுக்கணும். நம்பர் 1 எழுதிக்க தம்பி, எழுதினாதான் புரிய முடியும். அவன் உங்களை தூய்மைப்படுத்த நாடுகிறான். நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. உன்னை தூய்மைப்படுத்தல, உங்களை சுத்தமானவனா ஆக்க நாடுகிறான், விரும்புகிறான். உன்னை தூய்மைப்படுத்தி விடவில்லை. 2வது, நீங்கள் அவனுக்கு நன்றி செலுத்தும் பொருட்டு, நீங்கள் அவனுக்கு நன்றி செலுத்துவதற்காகவும். இன்னும் நீங்க அவன் நன்றி செலுத்தவில்லை, நீங்க நன்றி செலுத்தணும். நீங்க நன்றி செலுத்துவதற்காக இந்த மாதிரி செய்ய போறீங்க. உங்களை தூய்மைப்படுத்த, இந்த மாதிரி தூய்மையாக்குப்பான். 2 செய்வதற்காக அவன் தன்னுடைய அருட்கொடையை உங்கள் மீது பூர்ணமாக்க விரும்புகிறான். இன்னும் செய்யல. 3 எதிர்காலத்தை நோக்கி நிற்குது தம்பி. எது நடந்து முடிஞ்சிடவில்லை. இது நடக்கணும், நான் கொடுக்கறதுக்கு விரும்புறேன், உன்னை விரும்பி கொடுத்துடல. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த ஆயத்தை போனதை சரியா சொல்லாம கொஞ்சம் மறந்து போயிட்டேன். இப்போ என்ன நினைவு வந்தது, அதான் எடுத்து சொல்லுகின்றேன். இதை எழுதி கொண்டு பாருங்க. அது செய்யல, இது செய்யல, அவனும் செய்யல, விரும்புகிறான். கொடுத்துட்டேன்னு சொல்லல. நீங்கள் தூய்மை ஆயிட்டேன்னு சொல்ல முடியாது. நீங்கள் நன்றியும் செலுத்தல. இது 2 செய்வதற்காக நான் உங்க அருட்கொடையை பூர்ணமாக்க விரும்புகிறான் தவிர உன்னை கொடுத்து விடவில்லை. இதுக்கு யாராவது ஒழுங்கான பதில் சொன்னால் நல்லது. நானும் உங்களுக்கு இந்த சின்ன ஒரு கேள்வியை கேட்டு மறுபடியும் தொடர்கின்றேன். நீங்க யோசித்து சொல்லுங்க. தாராளம் எழுதுங்க தம்பி. நீங்க எழுதினாதான் நீங்க குர்ஆனை புரிந்து கொள்ள முடியும். நீங்க எழுதணும். தப்பா எழுதுங்க. நல்ல தப்பா எழுதினாதான் ரைட்டா எழுத முடியும், சரியா எழுத முடியும். எடுத்துறப்புல எல்லாம் சரியா பேச முடியாது. தப்பு அழுது அடிப்பட்டு மிதிப்பட்டாதான் எழுதி நிற்க முடியும். ஒன்று செய்யாம உட்கார்ந்து சரியா வந்ததுன்னா பிரச்சனை கிடையாது. நீங்க எதுக்கு நான் கேட்கிறேன், எல்லோரும் எழுதுங்க. படிக்கிறேன், நான் படிச்சு பார்க்கிறேன், என்ன செய்யணும்னு பார்க்கிறேன். நீங்கள் யோசிச்சு பாருங்கள். 3 நடக்கக்கூடிய விஷயம்தான். நடந்துச்சா நடக்கலையா? அப்ப இந்த மாதிரி அவனை சொல்லிட்டானே, விரும்புகிறான்னு சொல்லிட்டான். எப்போ விரும்ப வைக்க போறீங்க நீங்க கேள்வி. அப்போ நீங்க நன்றி செலுத்துங்க, தூய்மையாகணும். 2 இருந்தாதான் அவன் விரும்பிட்டா அர்த்தம், கொடுத்துதான் அர்த்தம். அடுத்தது 16. இப்போ 16வது ஆயத்தை பார்ப்போம். அல்லாஹ் இதை கொண்டு அவனது பொருத்தத்தை பின்பற்ற கூடியவர்களுக்கு சமாதானத்திற்குரிய வழிகளை காட்டுகின்றான். இப்போ அல்லாஹ் இந்த குர்ஆனை உங்களுக்கு கொடுத்து
அவன் திருப்பத்தத்தை நாடுகின்ற வழியிலும் சமாதானமாக போகக்கூடிய வழியையும் அவன் காட்டுகின்றான். இன்னும் அவர்களை இருள்களில் இருந்து வெளியே ஏற்றி தன் நாட்டுப்படி ஒளியின் பக்கம் செலுத்துகிறான். இப்போ எல்லாம் இருள்ல அடைஞ்சு கிடக்கிறீங்க, ஒன்னும் தெரியாத புத்தி இல்லாத மக்களாக அடைந்து கிடக்கின்றீர்கள். இருளிலிருந்து அல்லாஹ்வுடைய பேருடைய பிரகாசத்தின்பால் கொண்டு வர நாடுகின்றான். மேலும் அவர்களை சிராத்தின் முஸ்தகீம் செலுத்துகிறான். மேலும் அவர்களை சிராத்தல் முஸ்தகீமிலும் செலுத்துகின்றான். இது 3 விஷயங்கள் செய்யலாம். அவங்களுக்காக இந்த குர்ஆனை கொடுத்து 3 விஷயங்கள் செய்கின்றான். இந்த 3 விஷயத்தையும் அடைந்தே தீர வேண்டும். குர்ஆனை ஓதுகின்ற முறைப்படி ஓதினால்தான் அதை நாம் செய்ய முடியும், இல்லாவிட்டால் முடியாது. தெளிவாக போட்டான், படிச்சு பாருங்க. அல்லாஹ் எதை இந்த குர்ஆனை கொடுத்து எப்படி நீங்கள் இருக்க வேண்டும் என்பதை நாடுகிறான் என்று கேள்வி எழுதி இந்த ஃபைல 16 ஆயத்தை 1 எழுதிக்கிறேன். அதை சொல்ல விஷயங்களை எழுதி கொள்ளுங்கள். 17 எவர்கள் நிச்சயமாக மரியமுடைய குமாரர் மசி ஈசா தான் அல்லாஹ் என்று கூறுகிறார்களோ அத்தகையோர் திடமாக அல்லாவை நிராகரித்து விட்டனர். எவர் அல்லாஹ் மசீஹ்தான் அல்லாஹ் என்று கூறுகின்றார்களோ, ஈசாவை அல்லாஹ் என் மரியமுடைய மகனை மசீஹை இவர்தான் அல்லாஹ் என்று கூறுகின்றார்கள், நிச்சயமாக அவர் அல்லாஹ் சபித்து விட்டான். ஆகவே நபியே, மரியமுடைய குமாரர் மசீஹையும் அவருடைய தாயாரையும் இன்னும் பூமியில் உள்ள அனைவரையும் அல்லாஹ் அழித்துவிட நாடினால் அதிலிருந்து அவர்களை காக்க சிறிதளவேனும் சக்தி பெற்றவர் யார்? இப்படி சொல்லுதுன்னா அல்லாஹ்க்கு மகத்தான கோபம். இப்படி கூட்டத்தினை அல்லாஹ் அழிக்க நாடினால் அப்போ உதவி செய்ய யார் என்று அல்லாஹ் கடும் கோபத்துடன் கேட்கின்றான் என்று நீர் கேளும். நபியே, நீ அவரை கேளும். இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்களே, அல்லாஹ் தான் உங்களுடைய இறைவன் என்று ஈசா சொல்லி இருக்க, ஈசா தான் அல்லாஹ் என்று சொல்லுகின்றீர்களே, உங்களை அழிக்க அல்லாஹ் முடிவு செய்துவிட்டால் உங்களை காப்பாற்றுகிற யார் என்று கேளும். வானங்களிலும் பூமியிலும் அவற்றுக்கு இடையேயும் உள்ள பொருட்கள் அனைத்தின் மீதமுள்ள ஆட்சி அல்லாஹ்வுக்கே சொந்தம். எல்லாம் அல்லாஹ்வுக்கே சொந்தம். அவன் நாடியதை படைக்கிறான். இன்னும் அல்லாஹ் எல்லாவற்றின் மீதும் ஆற்றலுடையவனாக இருக்கின்றான். அவன் நாடியதை படைக்கிறான்பா, இன்னும் எல்லாவற்றின் மீது பேராற்றல் உடையவனாகவும் அவன் இருக்கின்றான். 18 யூதர்களும் கிறிஸ்தவர்களும் நாங்கள் அல்லாஹ்வின் குமாரர்கள், அவனுடைய நேசர்கள் என்று கூறுகிறார்கள். இப்போ யூதர்களும் இஸ்ரேல் மக்களும் கிறிஸ்தவர்களும் சொல்லுகின்றார்கள், நாங்கள் அல்லாஹ்வுடைய மக்கள்கள், குமாரர்கள் என்று கூறுகின்றார்கள். அப்படியாயின் உங்கள் பாவங்களுக்காக உங்களை அவன் ஏன் வேதனை செய்கிறான்? அப்படி என்றால் நீங்க செய்தும் பாவங்களுக்காக ஏன் அவங்களுக்கு வேதனை செய்கின்றான் அவன்? அல்லாஹ்வுடைய பிள்ளைகள் நீங்க ஏன் உங்களுக்கு வேதனை செய்யணும்? நீங்க உங்கள் பாவங்களுக்காக அல்லாஹ்வுடைய பிள்ளைகள் பாவம் செய்வாங்க, ஏன் வேதனை செய்யணும்ல என்று கேட்கின்றான். அப்படி அல்ல, நீங்கள் அவன் படைத்தவற்றை சேர்ந்து மனிதர்கள் தான். அவன் படைத்தவற்றில் சேர்ந்த மனிதர்கள் நீங்கள் குமாரர்கள் கிடையாது, ஆணுடைய பிள்ளைகள் கிடையாது. எப்படி எல்லா மனிதனையும் படைத்தனோ அதே போலதான் நீங்களும் என்று நபியே நீர் கூறும். தான் நாடியவர்களை அவன் மன்னிக்கின்றான், தான் நாடியவர்களை தண்டிக்கவும் செய்கின்றான். இன்னும் வானங்களிலும் பூமியிலும் அவற்றுக்கிடையேயும் இருக்கும் எல்லாவற்றின் மீதுமுள்ள ஆட்சி அவனுக்கே உரியது. டோட்டலா முழுமையா 7 வானங்களும் பூமி இடைப்பட்ட அனைத்து வஸ்துக்களுக்கு அவனே அரசன், அவன் கீழே எல்லா அதிகாரம் அவங்க கையிலே இருக்கின்றது.
மேலும் அவன் பக்கமே எல்லோரும் மீள வேண்டி இருக்கின்றது. கடைசியா அவன் பக்கம் வர வேண்டியிருக்கிறது. யார் நம்ப மாட்டேங்கிறாங்க. இதுதான் யார் நம்புறது கிடையாது. அவன் பக்கம் கடைசி வர வேண்டியிருக்கின்றது. 19 வேதமுடையவர்களே, நிச்சயமாக தூதர்கள் வராத இடைப்பட்டிருந்த காலத்தில் நன்மாராயம் கூறுபவரும் அச்சமூட்டி எச்சரிப்பவரும் ஆகிய எவரும் எங்களிடம் வரவே இல்லையே என நீங்கள் கூறாதிருக்கும் பொருட்டு. இப்போ தூதர்கள் வராத ஒரு காலத்தில் எங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ய தூதர் அனுப்பவே இல்லை, வரவும் இல்லைங்க, யார் சொல்லவும் இல்லை, நல்லது சொல்லவும் இல்லையே. நாளைக்கு கியாமத்தினால இந்த மாதிரி நீங்க அல்லாஹ்விடம் முறையிடாம இருப்பதற்காகவும் என்ன எங்க தூதர் வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணியிருப்போம், தூதர் வந்து நாங்கள் அவங்க பேச்சு கேட்டிருப்போம், நீ அனுப்பவே இல்லையே எங்களுக்கு என்று சொல்லாமல் இருப்பதற்காகவும் இப்பொழுது உங்களுக்கு தெளிவாக எடுத்து கூற நம் தூதர் உங்களிடம் வந்துள்ளார். நாளைக்கு இந்த மாதிரி சொல்லுவீங்க தெரியும் எனக்கு, அதுக்காக அந்த தூதரை உங்களுக்கு அனுப்பிவிட்டேன். இப்பொழுது தூதர் வந்து விட்டார், உங்கள் முன் தூதர் வந்து விட்டார். பிளஸ் இந்த குர்ஆனும் உங்களுக்கு வேத புத்தகம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. எனவே நன்மாராயம் கூறுபவரும் அச்சமூட்டி எச்சரிப்பவரும் உங்களிடம் நிச்சயமாக வந்துவிட்டார். அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவரும் நல்ல விஷயங்களை உங்களுக்கு எடுத்து கூறும் ஒரு தூதர் குர்ஆனோடு வந்துவிட்டார். இன்னும் அல்லாஹ் எல்லா பொருட்கள் மீதும் வல்லமையுடையவனாக இருக்கின்றான். 20 அன்றி மூசா தம் சமூகத்தாரை நோக்கி, என் சமூகத்தாரே, அல்லாஹ் உங்கள் மீது புரிந்திருக்கும் அருட்கொடையை ஜிக்ரு செய்யுங்கள். இப்போ மூசா ஒரு விஷயத்தை அவர் தன் மக்களை பார்த்து சொன்னதை இப்பொழுது ஆண்டவர் சொல்லுகின்றார். அருட்கொடையை சிந்து பாருங்கள், அல்லாஹ் உங்களுக்கு என்ன மாதிரி அருட்கொடை கொடுத்தான் அதை கொஞ்சம் பாருங்கள் என்று மூசா தன் மக்களை பார்த்து சொல்லுகின்றார். அவன் உங்களிடையே நபிமார்களை ஏற்படுத்தி உங்களை அரசர்களாகவும் ஆக்கினான். நிறைய நபிமார்கள் அனுப்பியிருந்தான், உங்களை அரசர் ராஜாவாக ஆக்கியிருந்தான். இந்த ஊரில் உலக மக்களில் வேற யாருக்கும் கொடுக்காததை உங்களுக்கு கொடுத்தான். உலக மக்கள் இதுவரை யாருக்கும் கொடுக்காத, ஆதமிலிருந்து அன்று வரை யாருக்கும் கொடுக்காதை உங்கள் இந்த ஜனங்களுக்காக ஆணை கொடுத்தான் என்று கூறியதை நபியே நீர் கூறும் என்று மூசா தன் மக்களிடம் கூறியதை நபியே நீ இவர்களுக்கு எடுத்து கூறும். 2000 வருஷத்துக்கு முந்தைய மூசா நபி எப்படியெல்லாம் பேசினார்களோ அந்த பேசியதை இவர்களுக்கு எடுத்து கூறும். நபியே இவர் எடுத்து கூறும். 21 தவிர அவர் என் சமூகத்தாரே, உங்களுக்காக அல்லாஹ் விதித்துள்ள தூய்மையான பூமியில் நுழையுங்கள். இப்போ அல்லாஹ் உங்களுக்கு விதித்துள்ள இந்த பூமியில் நுழையுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான் என்று மூசா சொன்னார். இன்னும் நீங்கள் புறமுதகு காட்டி திரும்பி விடாதீர்கள். பயந்து ஓடி போயிடாதீங்க, திரும்பி ஓடி போயிடாதீங்க. அப்படி செய்தால் நீங்கள் நஷ்டம் அடைந்தவர்களாகவே திரும்புவீர்கள். அந்த ஊருக்குள்ள போகும்போது சண்டையில பயந்து திரும்பி ஓடி வந்தால் நீங்கள் தான் நஷ்டவாளிகள் என்றும் கூறினார் என்று மூசா கூறினார் தன் மக்களை பார்த்து. அன்னைக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட், நிகழ்ச்சி, அதை பற்றி கொஞ்சம் சிறிது அல்லாஹ் இப்போ நமக்கு எடுத்து காட்டுகின்றார். 22 அதற்கு அவர்கள், மூசாவே, நிச்சயமாக அந்த இடத்தில் மிகவும் பலசாலிகளான கூட்டத்தார் இருக்கின்றார்கள். அப்போ அந்த மக்கள், இஸ்ரேல் மக்கள் சொன்னாங்க, அந்த ஊர்ல மிக சக்தி வாய்ந்த பலசாலி மக்கள் இருக்கிறாங்க என்று கூறினார்கள். எனவே அவர்கள் அதை விட்டு வெளியே ஏறும் வரையில் நாங்கள் அதில் நுழையவே மாட்டோம். அந்த பலசாலிக அக்கிரமக்கார ஜனங்க இருக்கும் வரை நாங்கள் உள்ள போக மாட்டோம். அவங்க அந்த ஒருத்தர் போனாதான் நாங்கள் அந்த ஊருக்குள் நுழைவோம் என்று அவர் கூறிவிட்டார்கள். அவர்கள் அதை விட்டு வெளியே ஏறிவிட்டால் நிச்சயமாக நாங்கள்
பிரவேசிப்போம் என கூறினார்கள். அந்த மக்கள் என்ன சொன்னாங்க? இஸ்ரேல் மக்கள், அந்த ஊர் மக்கள் ஜனங்கள் எல்லாம் அந்த ஊரை விட்டு போனாதான் நாங்கள் உள்ளே போவோம், வெளியேறிவிட்டால் நாங்கள் உள்ளே நுழைவோம் என்று அவர்கள் கூறினார்கள். 23 அல்லாஹ்வை பயந்து கொண்டிருந்தோரிடைய இருந்து 2 மனிதர்கள், அவ்விருவரின் மீது அல்லாஹ் அருட்கொடையை பொழிந்தார். அவர்கள் மற்றவர்களை நோக்கி, அவர்களை எதிர்த்து வாயில் வரை நொழியுங்கள், அதுவரை நீங்கள் நுழைந்து விட்டால் நிச்சயமாக நீங்களே வெற்றியாளர்கள் ஆவீர்கள். நீங்கள் நம்பிக்கையாளர்களாக இருந்தால் அல்லாஹ்வையே முழுமையாக சார்ந்திருங்கள் என்று கூறினார். இப்போ மூசாவும் ஹாரூன் தான் நிற்கிறாங்க, 2 பேர். இவங்க 2 பேர் தான் அல்லாஹ் சொல்லி நடக்கக்கூடியவர்கள், அஞ்சு கொள்ளக்கூடியவர்கள். இப்போ இந்த 2 பேரை தவிர மற்ற யாரும் இல்லை. அல்லாஹ் சொல்லி எப்படி ஊருக்கு நுழைவதற்கு யாரும் கிடையாது இப்பொழுது. 24 அதற்கு அவர்கள், மூசாவே, அவர்கள் அதற்குள் இருக்கும் வரை நாங்கள் ஒருபோதும் அதில் நுழையவே மாட்டோம். நீரும் உம்முடைய இறைவனும் சென்று இருவருமே போர் செய்யுங்கள், நிச்சயமாக நாங்கள் இங்கேயே உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம் என்று கூறினார்கள். நாங்கள் அவரிடம் சேர்ந்து போர் செய்ய முடியாது, நீரும் அல்லாவும் சேர்ந்து போய் சண்டை போடுங்க, நாங்கள் அதுவே சண்டை போட்டு ஜெயிக்கிறவரை நாங்கள் இங்கேயே உட்கார்ந்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறோம்னு மூசாவிடமும் அல்லாவிடம் இந்த மனிதர் இவ்வாறு கூறினார்கள். பார்த்தீங்களா, எப்பேற்பட்ட திமிரான பேச்சு! ஒவ்வொரு நபி சொல்றாங்க, அல்லாஹ் சொல்றாங்க, நான் உதவி செய்கிறேன்னு 2 பேர் சொல்லும் பொழுது அதெல்லாம் முடியாதுப்பா, நீ போய் உன் வேலையை பாரு சொல்லிட்டாங்க. இப்படிதான் ரசூலுக்கு தான் சொன்னாங்க, உன் பேச்சா கேட்க முடியாது, நீ ஆச்சு குரானிச்சு போயிட்டே இப்படிதான் அனுப்பிச்சுட்டாங்க. எல்லா நெய்மாரும் இப்படிதான் மனிதர்கள் அனுப்பி கொண்டே இருந்தார்கள். 25 என் இறைவனே, என்னையும் என் சகோதரையும் தவிர வேறு எவரையும் நான் கட்டுப்படுத்த முடியாது. நபி அல்லாஹ் இறைவனே, இப்போ இந்த மக்கள் கேட்க மாட்டேன் என்கிறார்கள். நான் என்னுடைய சகோதரன் ஹாரூன் மட்டும்தான் கட்டாயப்படுத்த வாப்பான் 2 பேர் சண்டை போடும் சொல்லி கூட்டி போக முடியும், தவிர அவர்களை நான் கட்டாயப்படுத்த முடியாது என்று இறைவனிடம் மூசா அவர்கள் கூறினார்கள். எனவே எங்களுக்கும் குற்றம் புரிந்த இந்த சமுதாயத்திற்கும் மத்தியில் நீ தீர்ப்பளிப்பாயாக என்று அவர் கூறினார். இப்பொழுது அல்லாஹ் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி குற்றம் செய்யும் ஜனங்களுக்கும் எனக்கும் நீ தான் தீர்ப்பளிக்க நீ அல்லாஹ் என்று அவர்கள் மூசா அவர்கள் அல்லாஹ்விடம் கூறிவிட்டார்கள். 26 அதற்கு அல்லாஹ், அவ்வாறாயின் அது 40 ஆண்டுகள் வரை அவர்களுக்கு நிச்சயமாக தடுக்கப்பட்டு விட்டது. இப்போ அல்லாஹ் சொல்லிட்டான், இப்படி செய்ய மாட்டேன் என்று கூறிவிட்டார்களா? சரி, இன்னையிலிருந்து 40 வருடங்கள் ஒரு காலம் அந்த ஊருக்குள் அவர்கள் நுழையவே முடியாது என்று அல்லாஹ்வுடைய வாக்கு இறங்கிவிட்டது. இது ஒரு மகத்தான உண்மை விஷயம் இருக்கின்றது. அப்படி 40 ஆண்டுகள் அந்த ஊருக்குள்ள நுழையாம எல்லாம் ஆக்கிட்டான். அப்போ இவர்கள் அனைவரும் அல்லாஹ்வுடைய விரோதிகள். சண்டை போட சொன்னா போகல, ஊருக்குள்ள போக சொன்னா போகல, அந்த வாயில் வரையும் போயிருக்க நீங்க ஜெயிச்சிருவீங்கன்னு சொன்னாங்க நெய்மார்கள். அப்போ கூட போகலாம். இவ்வளவு சொல்லி போகவில்லையா, நீ 40 வருஷம் அங்கே போக முடியாது. அப்ப 40 வருஷத்துக்குள்ள அந்த இவங்க எல்லாமே இறந்து போயிருப்பாங்க. இப்ப இருந்த கூட்டம் இருந்துச்சே, இறந்து போயிருப்பாங்க. அவங்க பிள்ளைகள் வந்திருப்பாங்க, அந்த பிள்ளைகளுக்கு என்னவென்றே தெரியாது. அவங்க வந்து தடுக்கப்பட்டு விட்டது 40 வருஷம். டோட்டலா இன்னைக்கு ஒரு 40 வருஷம் வந்து கொண்டே இருக்கின்றது. என்ன விஷயம்னு தெரியாது, எந்த ஊருன்னு தெரியாது, டோட்டலா மாறி போச்சு. அந்த ஊர் விஷயம், மக்கள் அதுக்கு நுழையக்கூடிய விஷயம் என்னவென்று தெரியாமல் போய்விட்டது. இப்படியாக அந்த ஒரு ஹிஸ்டரி, அந்த ஒரு சரித்திர நிகழ்ச்சி வந்து கொண்டே இருக்கின்றது. அப்ப எவ்வளவு 40 வருஷம் ஆனாலும் வரையிறம் காபிராகவே இருக்க வேண்டிய நிலை வந்து விட்டது. அன்றைய தினம் ஆரம்பிச்ச விஷயம்தான் இன்று வரை அவர்கள் இஸ்ரேல்கள் நான் அல்லாஹ்வுக்கு விரோதிகளாகவே இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இந்த உலகத்தில் சந்தோஷமா ஜெகஜோதியா பணக்காரர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நிறைய ஊர்களை பிடித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர், ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர் முற்றிலும் அல்லாஹ்வுடைய விரோதிகளாக இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மூசாவுக்கும் அவர் கொடுத்த இந்த தௌராத்திற்கும் இந்த குர்ஆனுக்கும் விரோதிகளாகவே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதுவரை அவர்கள் பூமியில் சீர்கெட்ட திரிவார்கள். அதுவரை பூமியில் சீர்கெட்டு திரிவார். 40 வருஷம் சீர்கெட்டு திரிவார்கள். 40 வருஷம் இன்னைக்கு வரையும் தொடர்ந்து கொண்டே வருகின்றது. இது பெரிய விஷயம் தம்பி. இதை சிந்திச்சு பார்க்கணும். இதுல ஒரு 40 ஒரு நம்பர் வருகின்றது. 40 வருஷம். மூசாவுக்கு 30 இரவுகளை கொடுத்தோம், மேலும் ஒரு 10 இரவுகளை கொடுத்து 40 பூர்த்தி செய்தோம் என்று 40 வருகின்றது. எது என்ன காரணத்திற்காக 40? இதை நீங்க சிந்திக்க வேண்டும். சிந்திச்சால் அது விடை இருக்கின்றது. ஆகவே நீர் இத்தீய கூட்டத்தாரை பற்றி கவலை கொள்ள வேண்டாம். ஆகவே இந்த தீய கூட்டத்தாரை பற்றி மூசாவே நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்று கூறினான் இறைவன். 27 நபியே, ஆதமுடைய 2 குமாரர்களின் செய்தியை உண்மை கொண்டு நீர் அவர்களுக்கு ஓதி காண்பியும். இப்போ ஆதமுடைய பிள்ளைகள் 2 பேருடைய செய்தியை இதோ வஹி மூலமாக நான் உமக்கு அறிவித்து விட்டேன், அதை மக்களுக்கு ஓதி காண்பிப்பீராக என்று நபி ரசூலிடம் அல்லாஹ் சொல்லுகின்றான். அவ்விருவரும் ஒரு குர்பானை நெருக்கமாக்கி வைத்த போது ஒருவரிடமிருந்து அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 2 பேரும் குர்பானியை செஞ்சாங்கப்பா. அன்னைக்கே அவங்க சொல்லிவிட்டேன், குர்பானிக்கு அர்த்தம் தெரியாது. குர்பானி என்ன விஷயம், அது ஒரு விஷயம், அது என்னவென்று தெரியாது. இப்ப 2 பேரும் குர்பானி செய்கிறாங்க. 2 பேரும் குர்பானி ஒன்று செய்கின்றார்கள். அவ்விருவரும் ஒரு குர்பானி நெருக்கமாக்கி வைத்த போது ஒருவரிடமிருந்து அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஒருவரிடம் 2 பேர்ல ஒருத்தரிடம் அல்லாஹ் ஏத்துக்கிட்டோம், குர்பானி ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டான். மற்றவரிடம் இருந்து அது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இன்னொரு பையனிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. பின்னவர் நான் நிச்சயமாக உன்னை கொலை செய்து விடுவேன் என்று கூறினார். ஏற்றுக்கொள்ளப்படாதவன் சொன்னான் முந்தியவனை பார்த்து, நான் உன்னை கொலை செய்து விடுவேன் என்று கூறினான். அதற்கு முன்னவர் மெய்யாகவே அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதெல்லாம் தன்னை அஞ்சுபவர்களிடமிருந்து தான் என்று கூறினார். பயபக்தி உடையவருடைய குர்பானியை தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என்று அவர் கூறினார் இன்னொரு சகோதரனிடம். 28 அதற்கு நிச்சயமாக உன்னை கொலை செய்து விடுவேன் என்று கூறினார். அதற்கு முன்னவர் மெய்யாகவே அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதெல்லாம் தன்னை அஞ்சுபவர்களிடமிருந்து தான் என்று கூறினார். 28 அன்றியும் நீ என்னை வெட்டுவதற்காக என்னளவில் உன் கையை நீட்டுவாயானால் நான் உன்னை வெட்டுவதற்காக என் கையை உன்னளவில் நீட்ட மாட்டேன். நீ என்னை கொலை பண்றதற்காக கையை தூக்கி வந்து நீட்டினா, நான் உன்னை திருப்பி கொல்வதற்காக நான் என் கையை தூக்க மாட்டேன். நீ வெட்டி போயிரு. ஏனெனில் நான் நிச்சயமாக அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கு அஞ்சுகிறேன் என்று கூறினார். காரணம் என்ன? அகிலங்களின் இறைவன் அல்லாஹ்வுக்கு நான் பயப்படுகிறேன் என்று முன்னவர் கூறினார். 29 என்னுடைய பாவத்தையும் உன்னுடைய பாவத்தையும் நீ சுமந்து கொண்டு அல்லாஹ்விடம் வருவதையே நிச்சயமாக நான் விரும்புகிறேன். யார் செய்த பாவங்களையும் நீ செய்த பாவங்களையும் சுமந்து கொண்டு நீ நான் கியாமத்தால் என்று அல்லாஹ்விடம் வருவதையே நான் விரும்புகிறேன் என்று ஒரு சகோதரன் அடுத்த சகோதரனை பார்த்து கூறினார். அப்பொழுது நீ நரகவாசிகளில் ஒருவனாகி விடுவாய். இதுதான் அநியாயக்காரர்களின் கூலியாகும் என்றும் கூறினார். இதுதான் அநியாயக்காரர்களுடைய கூலி என்றும் அந்த மனிதர் கூறினார். 30 இதன் பின்னரும் அவருடைய மனம் தம்
சகோதரரை கொன்று விடுமாறு தூண்டிற்று. இன்னும் பின்ன உலகம் சொல்லையே அவனை கேட்க ஆற்றாம கோபம் பொறாம கொலை செய்யதே தீரணும் என்று அவன் மனது தூண்டியது. ஆகவே அவர் தம் சகோதரரை கொலை செய்து விட்டார். ஆகவே அவர் தம் சகோதரனை கொலை செய்து விட்டார். அதனால் அவர் நஷ்டமடைந்தவர்களில் ஒருவராகிவிட்டார். நஷ்டமடைந்தவர்கள் ஒருவராகிவிட்டார். 31. பின்னர் தம் சகோதரரின் பிரேதத்தை அவர் எவ்வாறு மறைக்க வேண்டும் என்பதை அவருக்கு அறிவிப்பதற்காக அல்லாஹ் ஒரு காகத்தை அனுப்பினார். கோவத்தை வெட்டி போட்டாம்பா. இப்போ அந்த பாடி கிடக்குது, என்ன செய்யணும்னு தெரியல, எப்படி மறைக்கிறதுன்னு தெரியல. அல்லாஹ் ஒரு காக்கையை அனுப்பி வைத்தான். அது பூமியை தோண்டிற்று. இதை பார்த்து அவர், அந்தோ நான் இந்த காக்கை போல் ஆவதற்கூட இயலாதவனாக நான் ஆகிவிட்டேனா? அப்படி இருந்தால் என் சகோதரனுடைய பிரேதத்தை நான் மறைத்திருப்பேனே என்று கூறி கை சேதப்படக்கூடியவராகி விட்டார். இப்போ அந்த காக்கை பூமியை தோண்டியது, பள்ளம் ஏற்பட்டது. ஆஹா, இது கூட தெரியாமல் போயிட்டேன்னா, இந்த புத்தி கூட எல்லாம் போயிட்டேன்னு தெரிஞ்ச மறைச்சிருப்பேனே என்று கை சேதப்பட்டார். பெரிய தவறு. இப்போதான் உணவு செத்து முடிஞ்சு போனது, எல்லா அநியாயம் செஞ்ச பிறகு இப்போ கை சேதப்படுறார். கவலை என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம். இப்போ நீங்க இதில் கவனிக்க வேண்டியது, நீங்க தான் இந்த குர்பானின்டா ஆடு மாடு வெட்டுறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கப்பா. இவங்க உங்க விஷயத்தை இவங்க சொல்றாங்க, இந்த ஹதீஸ் பக்கம் செய்யறாங்கல்ல, இவங்ககிட்ட வரணும். இவங்க செய்யற அநியாயத்தை பொய்யும் பார்த்துக்கோங்க. குர்பானி எப்படி கொடுக்க வேண்டும் என்று நீங்க தான் சொல்றீங்க. ஏழைகளுக்கு அனாதைகளுக்கும் சொந்தக்காரரும் பங்கு வச்சு கொடுக்கணும்னு நீங்க சொல்றீங்க. குர்ஆன்ல எங்கேயும் கிடையாது, குர்பானி வார்த்தையே கிடையாது. ஹஜ்ஜில் குர்பானி வார்த்தை பேச்சே கிடையாது. ஹத்யூன்னு தான் வரும். குர்பானி பேச்ச வார்த்தையே ஹஜ்ஜு விஷயத்தில் கிடையாது. அதையும் புரிஞ்சுக்கணும். அப்போ அன்னைக்கு பூமியில் இருந்தவர்கள் டோட்டல் பாப்புலேஷன் 4 பேர் தான். இன்னைக்கு 700 கோடி. ஆதம் இருக்கும் பொழுது 4 பேர் தான். ஆதமும் அவருடைய மனைவியும் அவருடைய 2 குமாரர்கள் எல்லாம் சேர்த்து 4 பேர் தான் டோட்டல் பாப்புலேஷன். இவர் ஒரு குர்பானி தர்றாரு, அவர் ஒரு குர்பானி தர்றாரு. உங்க பிரகாரம் நான் பேசுறேன். நான் குர்பானின்னா ஆடு மாடு நான் சொல்ல வரல, நீங்க செய்யணும் செயலை தான் நான் இப்போ சொல்லிட்டு இருக்கிறேன். வெட்டி யார் கொடுக்காரு? அவரு யார் நல்ல மனிதர் வெட்டினாரோ அவர் வெட்டி போட்டாரு. உண்ட மனிதர் அவரும் செத்து கிடக்குறாரு. அவர் ஆடு, நீங்க சொல்ற மாதிரி அந்த ஆடு செத்து கிடக்கு வச்சுக்கிறோங்க. இந்த பையனும் ஒரு ஆடை வெட்டி போட்டான். ஆக 2 ஆடு வெட்டி கிடக்குது. ஒரு ஆளு கதை முடிஞ்சிச்சு. இந்த வெட்டி யாருக்கு கொடுக்கறதுக்கு? உங்க கதைப்பான கேட்கிறேன். இந்த ஹதீஸ் மக்கள் தான் கேள்வி கேட்கிறேன். இந்த பள்ளியாசல் தொழுது கொண்டிருக்கின்றீர்களே, உங்களும் கேட்கிறேன் இந்த கேள்வியை. இந்த வெட்டி யாரு கொடுத்தாரு பாரு? எங்க ஏழை கொடுக்கணுமா? சொந்தக்காரங்க அவங்க சாப்பிட, அவங்களும் சாப்பிடல. சொந்தக்காரன் கிடையாது, ஏழை மக்கள் அனாதை மக்களும் கிடையாது. எது குர்பானி போகிறதுல? அப்ப குர்பானி அதை சொன்ன குர்பானி வார்த்தைக்கு அர்த்தம் இன்று வரை தெரியாது. புரிஞ்சுக்கிங்க. குர்பானி அவங்களை பொறுத்தவரை தானே 3 பங்கை வாசி கொடுக்கணுண்டு. இல்லை முடியாது. இல்லை அப்ப எல்லாம் வீணா போச்சு. இல்லை அந்த பையன் வெட்டின ஆடு வீணா போச்சு, இந்த பையன் வெட்டின ஆடு வீணா போச்சு. அவர் கொடுத்த ஆடு நல்ல ஆளை இறந்து போயிட்டாரு. யாரு கொண்டு போய் 2 ஆடு மாமிசத்தை கொடுக்கறது? இப்பமாவது புரிஞ்சுக்கிறேங்க. குர்பானி என்ற வார்த்தைக்கு அர்த்தம் சொல்ல முடியாது. அது உணரக்கூடிய விஷயம். நீங்க தக்குவா உடையவர்களா ஆனால்தான் அதை நீங்கள் செய்ய முடியும். தக்குவா உடையவர்களுடைய குர்பானி மட்டும்தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என்று அந்த ஆதமுடைய மகனே சொல்றார். இப்போ சொல்லுங்க, நீங்க தக்குவாவுடைய ஆகவில்லை. ஆகாம இந்த காரியத்தை, தேவையில்லாத காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். என்ன காரியம் செஞ்சுட்டு இருக்கீங்க? ஒண்ணு தெரியாத விஷயத்தை ஏன்பா தெரிஞ்ச மாதிரி இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க எல்லாரும்? உண்மை குர்ஆன் இருக்கு, படிப்போமே, என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது அதன்படி நடப்போமே என்று எல்லா பள்ளிவாசல்லையும் பேசக்கூடாது.
இது கூட செய்ய இவ்வளவு தூரம் அப்போ அவங்க நல்லா அழிச்சு நிற்கிறீங்க. நல்லா அழிச்சிடணும், குறை அழிச்சிடணும், எல்லாரும் அழிச்சிடணும். நம்ம மட்டும் சம்பாதிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதான் உங்கள் ஆசை இல்லையா? செய்யுங்க, வேணாம் சொல்ல செய்யுங்க. உங்களுக்கு விளக்கமாக சொல்லிடுறேன். குர்பானிக்குலாம் சொல்கிறீங்க இல்லை, சம்பந்தம் இல்லாமல் போகுது விஷயம். நீங்கள் இதான குர்பானிக்கு விளக்கம் கொடுத்து உட்காந்துருக்கிறீங்க. உங்கள் வழக்கம் இப்போ இருக்க நிலை இருக்குது. அல்லாஹ் கேட்குறான், இதுவும் யாரும் கேட்கல. அப்போ என்ன செய்யறது? இப்பொழுது இத்துடன் இப்போ அந்த விஷயத்துக்கு நீங்கள் என்ன சொல்ல போகின்றீர்கள்? உங்க விஷயம் என்ன? இப்போ குர்பான் என்ன? அவ குர்பானி ஒன்றும் தெரியாம 17 லட்சம் 60 20 லட்சம் போறாங்க. அங்கே கல்ல போய் சுத்திட்டு அங்கே போய் ஈத்தம்பழத்தையும் சம்சூதையும் வாங்கி போய் சேர்றதுதான் உங்க ஹஜ்ஜி இல்லையா? செய்யுங்க, வேணாம் சொல்லல. உங்களுடைய ஹஜ்ஜி என்னன்னு எப்படி இருக்குன்னு அல்லாஹ் அறிவான், எல்லாம் அறிவாங்க. ஷைத்தான் சொல்லி கொடுத்தா செஞ்சுட்டு இருக்கிறீங்க. மற்ற ஒரு இடம் தெரியாது, உங்களுக்கு ஒன்றும் புரியாது, தெரியாது செய்யக்கூடிய விசித்திரமான மக்கள் பண்ணீங்கல்லாம். அப்பேற்பட்ட மக்கள் உலக அதிசயங்கள்ல தாஜ்மஹால் ஒன்று தூக்கி வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் தாஜ்மஹாலாம், அந்த தாஜ்மஹால் 2வது பிளேஸ் தள்ளிட்டு உங்களுக்கு தூக்கி வைக்கணும் முதல் பிளேஸ்ல. இந்த மாதிரி அறிவாளி மக்கள் பார்த்துக்கங்க. அப்போ ஒன்றும் தெரியாம செய்யக்கூடிய மக்கள், விசித்திரமான மக்கள் பார்த்துக்கங்க. உலகத்தை உங்களையே அதிசயத்தை முதல்ல பண்ண வைக்கணும்ப்பா அந்த அதிசய மக்களை. சரி, இத்துடன் நிறுத்திக் கொள்கிறேன். அடுத்த விஷயத்தை மேற்கொண்டு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.